இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் வந்து காஃப் ரிஃப்ளெக்ஸ். அது வந்து ஒரு மாடிஃபைடான ரெஸ்பிரேட்டரி ப்ராசஸ். அதுல என்ன நடக்கும்னா ஃபோர்ஸ்ட் எக்ஸ்பிரேஷன் நடக்கும். இது வந்து ஒரு ப்ரொடெக்டிவ் ரிஃப்ளெக்ஸ். காஃப் வந்து எதனால மோஸ்ட்லி வருதுன்னா ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட் வந்து இரிட்டேட் ஆச்சுனாலே வரும். அது மட்டும் இல்லாம வேற சில ஏரியாஸ் இரிட்டேட் ஆனாலும் வரும். ஃபார் எக்ஸாம்பிள் எக்ஸ்டர்னல் ஆடிட்டரி கெனல். அது மட்டும் இல்லாம சில டிசார்டர்ஸ்னாலயும் காஃப் வரும். சச் ஆஸ் கார்டியக் டிசார்டர்ஸ்ல பாத்தீங்கன்னா கன்ஜஸ்டிவ் ஹார்ட் ஃபெயிலியர், பல்மனரி டிசார்டர்ஸ்ல பாத்தீங்கன்னா சிஓபிடி கண்டிஷன், அப்புறம் வந்து தொராக்ஸ்ல டியூமர் இருக்கும். இதனால என்ன ஆகும்னா பிரஷர் வந்து அதிகமாகும். லாரிங்ஸ், ட்ரக்கியா, அப்புறம் பிரான்கை, லங்ஸ்ல. இதனால காஃப் வரும்.